Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome again to my YouTube channel. இந்த வார வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்ம வீட்ல எல்லாரும் பாத்தீங்கன்னா வாஷிங் மெஷின் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சோ எந்த மெஷினா இருந்தாலும் ப்ராப்பரா மெயின்टेन பண்ணாதான் வந்து அதோட லைஃப் டைம் வந்து நம்ம இன்கிரீஸ் பண்ண முடியும். சோ அந்த மாதிரி வாஷிங் மெஷினுக்கு என்ன மெயின்टेन பண்ணனும் அபார்ட் फ्रॉम பேசிக் க்ளீனிங் அப்படினு பாத்தீங்கன்னா Descale என்ற இம்பார்ட்டன்ட்டான ஒரு process வந்து நம்ம பண்ணி ஆகணும். சோ இந்த process பாத்தீங்கன்னா 2 months once இல்லனா 3 months once வந்து நம்ம கண்டிப்பா பண்ணி ஆகணும். சோ எதுக்கு இந்த Descale process பண்ணனும் அப்படினா நம்ம வாட்டர்ல இருக்கிற ஹார்ட்னஸ் அப்படி இல்லனா சால்ட் கண்டென்ட் சொல்லுவோம். சோ அது அதிகமா இருந்துச்சுனா நம்ம வாஷிங் மெஷின்ல இருக்கிற ட்ரம்க்குள்ள இந்த சால்ட் கண்டென்ட்லாம் போய் டெபாசிட் ஆயிடும். சோ அதை க்ளீன் பண்றதுக்கு தான் வந்து இந்த Descale process ன்னு சொல்றோம். சோ அத பத்தி தான் இந்த வீடியோல டீடைலா சொல்ல போறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். சோ எல்லாரும் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க and மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க for instant notification whenever I upload a video. சரி வாங்க இந்த வார வீடியோக்கு போகலாம். இந்த Descale பண்ணுறதுக்கு அந்தந்த பிராண்ட் வாஷிங் மிஷின்ஸ் அந்த Descal Powder வச்சுருப்பாங்க. நான் இதை IFB சேல்ஸ் பாயிண்ட்ஸில் வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170 rupees 1 packet each 100 grams. நான் இதை 2 வாங்கி யூஸ் பண்ண போகிறேன் பிகாஸ் 2 monthsக்கு மேலே ஆகிடுச்சு நான் க்ளீன் பண்ணி. ஸோ நீங்களும் 2 packet யூஸ் பண்ணிங்கன்னா ட்ரம் இன்னும் க்ளீன் ஆகும், Descale பண்ணவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டோர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த 2 Descale பவுடரை அப்படியே போட்டுருங்க. ரெண்டாவது பாக்கெட்டையும் கட் பண்ணி போட்டுருங்க. தென் வாஷிங் மிஷின் ப்ரோக்ராமில் எது லாங்கஸ்ட் ப்ரோக்ராமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ப்ரோக்ராமில் 40 to 60 degree செல்சியஸில் ஹீட் ஆகிற ப்ரோக்ராமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஹாட் வாட்டர்னால டெபாசிட் ஆகிருக்கிற ஸ்கேல்ஸும் அதோடு சேர்ந்து நல்லா க்ளீன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 40 degree செல்சியஸ் வாட்டராக ஹீட் ஆகிற ப்ரோக்ராமில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். லெட்ஸ் ஸ்டார்ட் த ப்ரோக்ராம் அண்ட் வெயிட் ஃபார் த மேஜிக் டு ஹேப்பன். You can see தண்ணி எவ்வளோ டர்ட்டியாக இருக்குன்னு. ஸோ அவ்வளோ ஸ்கேல்ஸ் ஃபார்ம் இருக்குது ட்ரம்மில். ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் இந்த ப்ரோக்ராம் ஒரு வாட்டி Additives+Drain ப்ரோக்ராம் வச்சுக்கோங்க ஃபார் ஃபைனல் க்ளீன். அப்புறம் உங்கள் வாஷிங் மிஷின் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பைப் இருக்கும், அதுவும் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறம் எதனா வந்து ஃபில்டர் நீங்கள் அடிஷ்னல் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இன்லெக்ட்ரிக் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. After that Descale process is done and இப்போ நீங்கள் ரெகுலராக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் உங்கள் வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணலாம். You are ready to go.